நம்ம வீட்டுக்கு வந்திருக்கக்கூடிய வர மகாலட்சுமிக்கு காலை நேரத்திலையும் மாலை நேரத்திலையும் ஒரு முக்கியமான விஷயம் பண்ணணும். என்ன விஷயம்னா, நம்ம வீட்டுக்கு வந்திருக்கக்கூடிய விருந்தாடிய நம்ம எப்படி எல்லாம் கவனிப்போம், எப்படி எல்லாம் உபசரிப்போம். அதே மாதிரிதான் நம்ம வீட்டுக்கு வந்திருக்கக்கூடிய வர மகாலட்சுமியையும் விருந்தாளியா நினைச்சு காலை நேரத்திலையும் மாலை நேரத்திலையும் கலசம் வைக்கிறது முதல்ல இருந்து கலசத்தை பிரிக்கிற வரை ஏதாவது உங்களால முடிஞ்ச நெய்வேத்தியம் ஏதாவது பண்ணி காலை நேரத்திலையும் மாலை நேரத்திலையும் தீபதூப ஆராதனைகள் காட்டி வழிபாடு செய்யணும். பெரிய அளவுல நெய்வேத்தியம் பண்ண முடியாதவங்க காய்ச்சின பசும்பால்ல கொஞ்சமா நாட்டு சர்க்கரை கலந்து வச்சு கூட நீங்க நெய்வேத்தியமா வரலட்சுமிக்கு படைக்கலாம். श्री ओम शिवदेशापुर वनलक्ष्मी